ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னோட ப்ரெக்னன்சி டைமில் வீசிங்னால் நான் ஃபேஸ் பண்ண சில விஷயத்தை ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாம் வாழ்வுக்கும் சாவுக்கும் நடுவில் இருக்கும்போது ஏண்டா உயிரோடு இருக்கோம், என்ன வாழ்க்கை இது, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தோணும் இல்லை? அந்த ஃபீலிங் தான் எனக்கு இந்த வீசிங் கொடுத்தது. நார்மல் டைமில் இந்த மாதிரி நடந்தால் கூட பரவாயில்லை. நாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படி நடந்தால் நமக்கு என்ன தோணும்? நமக்கு ஏதாச்சும் ஆனால் கூட பரவாயில்லை, நம்ம வயிற்றில் இருக்க பாப்பாவுக்கு ஏதோ நடக்கக்கூடாதுன்னு தோணும். அந்த டைம் எல்லாம் நமக்கு நரக வேதனையாக இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சில டைமில் ப்ரீத் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது கூட வீசிங்கும் இருந்தால் ரொம்ப கஷ்டம். 2-3 வருஷமாக எனக்கு இந்த குளிர்காலம் மழைக்காலம் வந்தால் அடிக்கடி கோல்ட், காஃப், ரன்னிங் நோஸ், பாடி பெயின் இப்படி வரும். நானும் ஹாஸ்பிட்டல் போவேன். அவங்களும் இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு டேப்லெட் கொடுப்பாங்க. நானும் டேப்லெட்டை எடுத்துப்பேன். அப்புறம் நார்மல் ஆகிடுவேன். அப்புறம் வெயில் காலம் வந்தால் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக இருப்பேன். 2-3 வருஷமாக யாரும் இதை வீசிங்னு சொல்லலை, நார்மல் கோல்டுன்னு நாங்களும் விட்டுட்டோம். லாஸ்ட் மந்த் கோல்டாக இருக்குதுன்னு ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க உங்களுக்கு வீசிங் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீசிங்னால் என்னால் என்னோட ப்ரெக்னன்சியை என்ஜாய் பண்ண கூட முடியலை. என்னோட ப்ரெக்னன்சியில் 3 to 4 மாதம் ஹெவி கோல்டாகி கண்டினியூஸாக தும்பல், ரன்னிங் நோஸ், காஃப் இது மட்டும் இல்லாமல் சாப்பிட தோணாது, தண்ணி குடிக்க தோணாது. ஹாஸ்பிட்டல் போனால் கூட 1 or 2 டேஸில் க்யூர் ஆகாது. 1 வாரம் இன்ஜெக்ஷன் டேப்லெட் எடுத்தால் தான் கொஞ்சம் நார்மல் ஆகும். என்ன மாதிரி இந்த வீசிங் ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு எந்த ஃபுட் செட் ஆகலையோ அந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. எனக்கு பார்த்திங்கன்னா கீரை, ஜூஸ், ஐஸ்கிரீம், ஸ்வீட்ஸ், ஆட்டுக்கறி, கோல்டான ஐட்டம், அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்ச பொருள் சாப்பிட்டா உடனே அடுக்கடுக்காக தும்பல் வரும், அப்புறம் இரும்பல் வரும், ப்ரீத் பண்ண முடியாது. சில டைமில் நோஸ் பிளாக் ஆகிடும், ப்ரீத் பண்ண முடியாது. நோஸ் வழியாக தான் ப்ரீத் பண்ண முடியலன்னு மவுத் வழியாக ப்ரீத் பண்ணலான்னு நினச்சா அது கூட பண்ண முடியாது, மவுத்தும் சேர்ந்து பிளாக் ஆகிடும். அப்போது நாம் லாங்காக மூச்சு இழுக்கும்போது செஸ்ட், பேக் பெயின் எல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் மூச்சு வெளியில் விடவும் கஷ்டமாக இருக்கும். அதனால் எனக்கு அலர்ஜியாக இருக்க ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு முட்டை, கோழிக்கறி, மீன், கொண்டைக்கடலை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இது எல்லாம் எனக்கு செட் ஆகுது. ஒருத்தருக்கும் செட் ஆகாத ஃபுட் இருக்கும். அப்படி இருந்தும் நாம் அந்த ஃபுட்டை எடுத்துக்கனா நம்மளோட பேபிக்கு அஃபெக்ட் ஆக நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஸ்பைசி ஃபுட் பிடிக்கும், ஆனால் ஓவர் ஸ்பைசியாக சாப்பிட்டாலும் எனக்கு செட் ஆகிறது இல்லை. அதனால் இப்போது சாப்பிட்றது இல்லை. இந்த வீசிங் ப்ராப்ளம் ஹெவியாக எனக்கு மழைக்காலத்தில் அப்புறம் குளிர்காலத்தில் தான் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். இந்த வீசிங்காக ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணி இன்ஹேலர், டேப்லெட் கண்டினியூவாக போட்டுன்னு இருக்கேன். இந்த வெயில் காலத்தில் சுடுதண்ணி குடிக்க கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? நம்ம வயிற்றில் இருக்க பாப்பாக்காக பார்க்கணும் இல்லை? இந்த வீசிங் அப்புறம் ப்ரெக்னன்சிக்காக காலையில் 4 மாத்திரை, நைட்டில் 4 மாத்திரை, அதோட டானிக் குடிக்கிறேன். டெய்லி சுடு தண்ணியில் தான் குளிக்கிறேன். இந்த வாழ்க்கையில் இந்த வீசிங் என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை. அலர்ஜியாக இருக்கிற ஃபுட்டை அவாய்ட் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் வீசிங் நார்மலாக இருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. இது எல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன், நீங்களாச்சும் கேர்ஃபுல்லாக இருங்க. இது எல்லாம் என் லைஃப்பில் நடந்தது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் பண்ண தப்பு செட் ஆகாத ஃபுட்டை எடுத்துக்கினது. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கா? அதை நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.